ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோவோட வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளைமேட் சேஞ்சுனால எல்லாருக்குமே கோல்டு ஃபீவர் இன்க்ளூடிங் எனக்கு என் பசங்களுக்கு எல்லாருக்குமே. அதுக்காக நான் கொண்டு வந்திருக்கிறது ஒரு முக்கியமான ஐட்டம்ஸு, கற்பூரவள்ளி, துளசி. இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் அந்த சூடான பாத்திரத்தில் அதை கொஞ்சம் வாட்டிக்கிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு எக்ஸ்ட்ராக்ட்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வீட்டில் நம்ம மிளகா, அதாவது அஞ்சரை பெட்டியில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் இதை நம்ம செய்ய போகிறோம். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் மிளகு கொஞ்சம் இடித்து மிளகு ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சுக்கு. இது எல்லாத்தையும் நம்ம இடித்து ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன மாதிரியான காஃபோ சளியோ இருந்தாலும் சரியாயிடும். இது ஒரு 2-3 டைம்ஸ் சளி இருக்கும்போது செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக இது நல்ல ஒரு ரெமெடியாக இருக்கும். இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. இது எனக்கு என் பசங்களுக்கு கேட்டிருக்கு, அதனால நான் சொல்கிறேன். ஸோ இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த ஊற்றிருக்க ஒரு கிளாஸ் நமக்கு சுண்டி ஒரு 2 சங்கு வரணும். இது நான் 2 பேருக்கு எடுத்திருக்கேன். என் பசங்க 2 பேருக்கு ஒரு சங்கு ஊற்றி விடணுன்ட்டு நான் எடுத்திருக்கேன். இப்போ சப்போஸ் நீங்கள் பெரியவங்கன்னா ஒரு ஹாஃப் கிளாஸ்க்கும் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்கன்றதுனால நான் ஒரு சங்கு தான் கொடுக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெசிபி பண்ணியிருந்தேன், அது என் பொண்ணுக்காக. சும்மா வெறும் அந்த கற்பூரவள்ளியை வெறும் சட்டியில் போட்டு வாட்டிட்டு அதோடைய தண்ணி மட்டும் பிழிஞ்சு கொடுத்தோன்னா சளி அப்படி நல்லா கம்மியாகி வெளியில் வந்துடும். ஸோ இது ரொம்ப ரெமெடி. இவ்வளோலாம் என்னால் பண்ண முடியாது. சீக்கிரமாக எனக்கு ஏதாவது செய்யணுன்னா கற்பூரவள்ளி உங்கள் வீட்டு பக்கத்தில் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி வெறும் சட்டியில் போட்டு வாட்டிட்டு புழிஞ்சிங்கனாலே உங்களுக்கு ஒரு சங்கு தண்ணி கிடைக்கும். அது சும்மா ஊற்றி விட்டிங்கனாலே போதும், நல்லா சளி கம்மியாயிடும். ஸோ இதுதான் நாங்கள் வீட்லேயே செஞ்சு கொடுக்குற கஷாயம். இதை கண்டிப்பாக பசங்க குடிப்பாங்க. என் பசங்களுக்கு நான் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் கொடுக்குறேன். நீங்கள் வேறு ஏதாவது கைவேத்தி இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இது வேறு யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே என் பசங்களுக்கு 4.5 இயர்ஸ் ஆகுது. இதை விட ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்குலாம் குடிக்கிறீங்கன்னா எல்லாமே ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் சேர்க்கணும். ஐ திங்க்